Hi friends, welcome to Madras. நம்ம இன்னைக்கு அருமையான முட்டை கார மசாலா தான் செய்ய போறோம். ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இந்த முட்டை மசாலா சாப்பிட்றதுக்கு அச்சசலா மட்டன் சுக்கா சுவையில இருக்கும். நம்ம சேர்த்திருக்க அந்த ஸ்பெஷலான மசாலா தான் இந்த முட்டை கார மசாலாக்கு அவ்வளோ சுவையும் மனமும் கொடுத்துருக்கு. சாம்பார், ரசம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடவும் பக்கா காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பேன் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்காங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்காங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்காங்க. கடுகு உளுத்தம் பருப்பு வெடித்ததும் ஒரு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய் வந்துட்டு 4 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவும் வரமிளகாயும் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷானது சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுன்னா போதும். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடின்னு இல்லை, நம்ம எந்த மசாலா பொருட்கள் சேர்க்கும் போதும் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு சேர்க்கணும். அப்போ தான் மசாலா பொருட்கள் வந்து கரையாமல் இருக்கும். மஞ்சள் பொடியில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் 1 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இது கூட முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து 5 முட்டை சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் வந்து இப்போவும் லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. முட்டை ரெசிபி எது செஞ்சாலும் முட்டை வந்து டைரெக்டாக வந்து சமைக்கிற பாத்திரத்து மேலே வச்சு ஒடிச்சு ஊற்றாதீங்க. சம்டைம்ஸ் வந்து கெட்டு போன முட்டையாகவும் இருக்கலாம். அப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்க ரெசிபி வேஸ்ட் ஆகிடும். இப்போது இந்த முட்டை எல்லாமே ஒன்று ஒன்றா ஒடிச்சு விட்டுக்கோங்க. இதை போல் ஒடிச்சு விட்டுட்டு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா முட்டை வந்து ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வேகட்டும். 2 நிமிஷம் வந்ததுக்கப்புறமா இது போல் முட்டை திருப்பி போடுங்க. முட்டை இப்படி திருப்பி போட்டதுக்கப்புறமா பீஸ் வந்து உங்களுக்கு சின்னது பெருசு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி முட்டை வந்து இந்த கரண்டியாலே இதை போல் கொத்தி விட்டுக்கோங்க. முட்டை பாருங்கள், நான் கொஞ்சம் வந்து நார்மல் சைஸாக கொத்தி விட்டுருக்கேன். நீங்கள் பொடி மாஸ் மாதிரி செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த முட்டை இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம இந்த முட்டையில் வந்துட்டு உப்பு காரம் எதுவுமே சேர்க்கலை. ஸ்பெஷலான மசாலாவை இப்போ ரெடி பண்ணிக்கலாம். முட்டை வந்து 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. மிக்ஸி ஜாரில் 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு பட்டை, 3 லவங்கம், 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே வந்து எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. குவான்டிட்டி வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்து அரைக்கிறதுனால இந்த அளவுக்கு தான் அது அரையும். இது கூட 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. தோல் நீக்காமல் சேர்த்துக்கணும். இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. காரம் வந்து உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. பல்ஸ் மோடில் ஜஸ்ட்டு 2 சுற்று மட்டும் சுற்றிட்டு எடுத்துடுங்க. தண்ணி சேர்க்காமல் அரைக்கணும். இந்த அளவுக்கு தான் அரைச்சிக்கணும். இப்போ இந்த மசாலாவை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மசாலாவுடைய வாசம் நல்லா கமகமன்னு இருக்குது. முட்டை கார மசாலாவுடைய சீக்ரெட் மசாலா பொடியே இது தான். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். முட்டையில் இந்த மசாலாவை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா வந்து முட்டையில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா வந்து முட்டை கூட வதங்கும் போது பார்த்தீங்கன்னா மட்டன் சிக்கன் சுக்கா செய்வோம் இல்லையா, சேம் அதே மாதிரி தான் வாசம் இருக்குது. வீட்டில் இருக்கவங்களும் வந்துட்டு ஏதோ மட்டன் சிக்கன் தான் செய்கிறேன்னு நினைக்க போகிறாங்க. அந்தளவுக்கு நல்லா வாசமாக இருக்குது. இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. வாசம் செமையாக இருக்குங்க. ஃபைனலாக கொத்தமல்லி இலைகள் தூவி விட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரு பரட்டி பட்டுட்டிங்கன்னா சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். மட்டன் சுக்கா சுவையில் ரொம்பவே டேஸ்டியான முட்டை கார மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் சாம்பார் ரசத்துக்கு கூட பக்கா காம்பினேஷனாக இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்பவே பக்காவாக இருக்கும். முருங்கைக்காய் சாம்பார் கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக வச்சுட்டு இந்த முட்டை மசாலா செஞ்சிங்கன்னா அவ்வளோ அமிர்தம் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூடான சாதத்துக்கு கூட இந்த முட்டை மசாலாவை சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் விட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழம்பு கூட தேவைப்படாது, அந்த அளவுக்கு சுவை இருக்கும். இது வந்து மட்டன் சுக்கா சுவையில் இருக்கனால பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியில் உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவும் சொல்கிற மாதிரி தான். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் வேறு யாருக்காவது இந்த ரெசிபி தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம மெட்ராஸ் விருந்து சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.